வெல்கம் டு டெக் குக்கீஸ். HTC USB பவர் அடாப்டர் ரொம்ப விலை மலிவாக அமேசானில் கிடைக்கிது. இன்றைக்கி அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இதுதான் HTC USB பவர் அடாப்டரோட பாக்ஸ். இந்த USB பவர் அடாப்டர் 160 ரூபா ரேஞ்சில் அமேசானில் கிடைக்கிது. அவரோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் கொடுக்குறேன், தேவைப்பட்டவங்க போய் வாங்கிக்கலாம். இந்த USB பவர் அடாப்டரோட டேட்டா கேபிள் வராது. ஒரிஜினல் HTC அடாப்டர் நம்ம நேரில் போய் வாங்கினோம்னா எப்படி 300-400 வரும். இது அமேசானில் 160 ரூபாய்க்கு கிடைக்கிது. ஸோ MRP பார்த்தீங்கன்னா 599 ரூபா போட்டிருக்காங்க. இதில் ஓவர்லோட், ஷார்ட் சர்க்கியூட், ஓவர் சார்ஜ் ப்ரொடெக்ஷன் இருக்குது. ரேபிட் அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங்க்கு ஹெல்ப் பண்ணும்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இது 5 வோல்ட் 1 ஆம்பியர் சார்ஜர். இந்த சார்ஜரோட பில்ட் குவாலிட்டி, பிளாஸ்டிக் குவாலிட்டி நல்லாயிருக்கு. ரொம்ப நார்மல் சார்ஜர் தான், சின்னதாக காம்பேக்டாக இருக்குது. ஆனால் ஒரிஜினல் சார்ஜர் நம்பி நம்ம சார்ஜ் போடலாம். இந்த சார்ஜரோட கேபிள் வரும், அதனால் நம்ம வீட்டில் ஏதாவது டேட்டா கேபிள் இருந்தாவோ இல்லை நம்ம தனியாக கேபிள் வாங்குற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க. எல்லாத்துக்கும் மேலே டெக் குக்கீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.